ரொம்ப மழை. எங்கே போய் தேடுவேன் இப்போ ரூம் தெரிய மாட்டேங்குது. எங்கே போய் மூட போகிறதுனா தெரியல. நைட்டு 1 மணி ஆகிட்டு இருக்கு. இப்போ தான் கிளம்பிட்டே இருக்கோம். ஆக்சுவலி தலக்காவேரி போகிறதா பிளான். 5 மணி எம்டி ரோடு ಅಂತೂ ಎಲ್ಲತೆ ಮುಡಿ 1 hour 2 hours ತಲಕಾವೇರಿ 2 hours ಮಡಿಕೇರಿ 1 hour ಅಮ್ಮ ಮಳೆ ಜೋರೆಲ್ಲ ஒன்றும் மழை வரல. பட் தூர போட்டு இருந்துச்சு. நைட் ஃபுல் தூர போட்டு இருந்துச்சு. இங்கே நல்ல டைம். இன்னும் மடிக்கேரிக்கு போயிட்டு அங்கேருந்து ஒரு 40 அரௌண்ட் கிலோமீட்டர்ஸு தலக்காவேரிக்கு. 7 ஆச்சு. சன் இந்த பக்கம் இருக்குன்னு தெரில. ரொம்ப மழை. இந்த மழை நிற்கிற மாதிரியும் தெரில. to 15 kilometers தலக்காவேரி. ஸோ மழை நின்றுட்டுருக்கு. ஸோ யா மாட்டேந்து எங்கே போய் மோத போகிறதுனா தெரில. ஸோ எங்கே வண்டியை பார்க் போடுறதுன்னு தெரில. கண்ணு தெரிய மாட்டேங்குது. வண்டி எங்கே இருக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஒரு வண்டிக்கு தான் ஆச்சு. ஸோ அதான் என்ட்ரன்ஸ் கேட் அது. ஹெல்மெட்டு லக்கேஜ் எல்லாத்தையும் அங்கே தான் வச்சுருக்கேன். வீட்டில் சூரியனே பார்த்துருக்கோம். கிளியர் ஸ்கை. குட்டி பாம்பு. இந்த பசங்க குட்டி பாம்பு ரோட் கிராஸ் பண்ணிட்டு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. தலக்காவேரிக்கு போகும்போது அவ்வளோவா க்ரௌட் இருந்தில்லை. பட் இப்போது நிறைய வண்டிங்க போயிட்டுருக்கு. நாங்கள் வாபஸ் போயிட்டுருக்கோம். சீக்கிரமாக வந்ததுனால சீக்கிரமாக போயிட்டுருக்கோம். பட் என்ன மல்லியில் தான் மாட்டிக்கணும். செம்ம மழை. ஆனால் ரோட்டில் 2வது கியர் மேலே போகிறதுக்கே ஆகிட்டு இல்லை. 2 3 2 3. ஆக்சுவலி மடிக்கேரியிலேருந்து தலக்காவேரிக்கு சிங்கிள் ரூட் தான். இந்த சென்ஸ் போகிறதுக்கு அதே ரூட்டு தான், வாபஸ் அதே ரூட்டு தான் வரோம். நீங்கள் மடிக்கேரிக்கு போகனால சுற்றி வர்றது இல்லை அந்த ரூட்லேருந்து வேறு எதுனா ஊருக்கு போகிறது அப்படிலாம் இல்லை. போதும் போதும்
அகைன் இதே ரூட்டில் தான் வாபஸ் வருவாருங்க. ஸோ ஃபைனலி ரூம் கிடைக்குது. சந்தோ அதுக்குள்ளே போய் செட்டில் நீ. நேற்று சாட்டர்டே, இன்னைக்கு சண்டே, நாளைக்கு மண்டே காந்தி ஜெயந்தி. ஒரு ரூம் கூட கிடைக்க மாட்டேங்குது. இப்போ இங்கேருந்து ராஜா சீட்டுக்கு போய்ட்டுருக்கோம். ராஜா சீட்டுக்கு டைமிங்ஸு மார்னிங் 9 to ஈவினிங் 8:30 வரைக்கும். உட்கார சந்தோ திறந்துருக்கோண்ணா. டைமிங்ஸ் 8:30 8:30 9 ராஜா சீட்டு. ஸோ ராஜா சீட்டு க்ளோசிங் டைம் 8:30 9. ஸோ அங்கே தான் போயிட்டுருக்கோம் இப்போது. ஆனால் செம்ம தூக்கம், போய் படுத்துறதோட சரி. இப்போ இடிக்கல போ தம்பி. தப்பிச்சிட்ட. ஸோ இங்கேருந்து ராஜா சீட்டு ஒரு 1.5 2 kilometers. இப்போ மார்னிங் செம்ம க்ளோடி. நான் மார்னிங் சன் பார்த்ததோட சரி, மத்தியானமும் அவ்வளோவா வெயில் இருந்தில்ல. ராஜா சீட்டில் ஜாகால செம்மையாக தான் இருக்குது. செம்ம மழை, செம்ம ஃபாக் வேறு. வியூ பாயிண்ட்டு பார்க்கவும் முடியல, இந்த கேம்ஸும் ஆடவும் முடியல. I may think ஒரு 9:90 நினைக்கிறேன். பட் எக்ஸாக்ட் டைம் வந்து 7:30. ரூமுக்கு போய் சேர்ந்து போட்டுதான் இருக்குது. ஸோ டைட்டாக போயிட்டு டின்னர் முடிச்சுட்டு அங்கே ரூமுக்கு தான். ஏறா பை. நைட் அடித்த மழையில் எல்லா துணியும் ஃபுல்லு வெட்டாயிட்டு இருந்துச்சு. மார்னிங் வந்து வெயிலில் தான் எல்லாம் காய வச்சுருக்குது. இப்போ கூட லைட்டாக ஃபுல் ஸ்மெல்லியாக இருக்குது. வேறு ஆப்ஷன் இல்லை. இப்போ கிளம்பணும். இப்போ டேரெக்டாக இங்கேருந்து கோல்டன் டெம்பிள் இந்த சென்ஸ் கொடகு இங்கே 35 to 40 kilometers இருக்குது. நைட் ராஜா சீட்டுக்கு போகும்போது இந்த ரோட் ஃபுல் ஹெவி டிராஃபிக்காக இருந்துச்சு. ஈவன் இங்கே வரைக்கும் டிராஃபிக்கு. ஆனால் ராஜா சீட்டுக்கு போயிட்டு வியூ பாயிண்ட்டு பார்க்குறதுக்கு ஆகலை. ஏன்னா ஹெவி மழை அங்கேயும். ஜிப் லைன், ரோப் லைன்லாம் நிறைய கேம்ஸ் இருந்துச்சு. பட் கேம் ஆடுறதுக்கு ஆகிட்டு இல்லை. கேம் ஆடுறதுக்கு ½ to 1 hour நிற்கணுமா, அவ்வளோ க்ரௌட் இருந்தாங்க.
பிகாஸ் ஆஃப் நேற்று லீவு, முந்தினத்து லீவு, இன்றைக்கி அக்டோபர் 2 இன்றைக்கும் லீவு. கண்டினியூஸாக 4-5 days லீவ் இருக்கிறதுனால எல்லோரும் கூட்டக்கூட்டமாக வந்துட்டுக்கிறாங்க. ஸோ ஹாலிடேன்ட்டு கோல்டன் டெம்பிள் கிட்ட ஹெவி க்ரௌடு. ஆக்சுவலாக கோல்டன் டெம்பிள் வந்து இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் இல்லை, லாங் பேக் அரௌண்ட். இந்த கோல்டன் டெம்பிள்ஸ் கிட்ட வந்தாலே போதும், நம்ம இந்தியாவில் இருக்கிறாமல் இல்லை டிபெட்டில் இருக்கும்போது நமக்கே ஃபீல் ஆகும். பிகாஸ் ஆஃப் இந்த கோல்டன் டெம்பிள்ஸ் சுற்றி அரௌண்ட் ஒரு 10 to 15 kilometers ஃபுல் டிபெட்டியன்ஸ் தான் ஹெவியாக இருப்பாங்க. மீன்ஸ் ஹியூஜ் பீப்புள்ஸ் டிபெட்டியன்ஸ் தான் இருப்பாங்க. ரீசன் என்ன, அவங்க இப்போ இன்றைக்கி வந்ததில்ல, லாங் பேக் வந்து இங்கே இருக்கவங்க. பைலகுப்பா இங்கே ஒரு கோயில். அதுவும் இல்லாமல் இந்த கோயிலை சுற்றி நிறைய ஸ்கூல்ஸு, காலேஜஸ்ஸு, அவங்களே இன்ஸ்டிடியூட்டு, அதுக்கப்புறம் இப்போ கேம்பிங் ஃபெசிலிட்டிஸு எல்லாமே ரன் பண்ணி வச்சுருக்காங்க. I don't really know what comes next. I'm just doing my best, even though I'm so stressed out. Everything just feels like a test that I fail, so depressed when I can't seem to get out. But something deep inside won't let me quit. I swear that I'm inspired. நைட் சிட்டி அவுட்டரே வந்துட்டோம். இங்கே டைம் இல்லை சந்தோ, 5:30. இப்போ காஃபி பிரேக்குக்கே போட்டோம். காஃபி கொடூரமாக இருக்குது. தண்ணியில் சக்கரை இருக்கா, சக்கையில் தண்ணி இருக்கானே தெரியல. கண்டிப்பாக பால் வந்து இல்லை. நான் நைட்டு ரொம்ப ஃபீல் பண்ணேன். அந்த சர்வீஸோட வைப்பு போனேன் பண்ணேன். ஏடா போட்டாப்போ ஏறா. அதுக்கப்புறம் புள்ளியை கூட்டின்னு வந்து நடுரோட்டில் விட்டு போன்ட்டு அது வேறு சண்டை ஆகும். எதுக்கு மட்டும் இருந்தே இருக்கும். எங்கே சொல்லிட்டு வச்சுருக்கோம், எங்கே சொல்ல வச்சுருக்கோம்ட்டு தெரியல. போயிட்டு பார்க்கலாம். இதோ 124 kilometers இருக்குது இங்கேருந்து. ஸோ எப்படி இருந்தாலும் ஒரு 2.5 hour. இதில் எங்கே பிரேக் கொடுக்கான்னு பார்த்தா ஒரு டீ கடை இருக்காது. சரி ஸ்பீடாக போகலான்னு பார்த்தா ஸ்பீட் பிரேக்ஸ் கூட சாவடிக்கிறாங்க. சம் ஸ்பீட் பிரேக்கர்ஸ்க்கு நோட்டிஃபிகேஷன், சம் ஸ்பீட் பிரேக்ஸ்க்கு நோட்டிஃபிகேஷன் இல்லை. அந்த வண்டியில் நம்பர் பிளேட் உடஞ்சி தொங்குது. யாரும் இடிச்சிட்டாங்களா இல்லை நான் ஒவ்வொரு வைப்பேஷன் எனக்கு கதையை வீழ்ந்துருச்சா? திஸ் இஸ் கெங்கேரி டிராஃபிக் ஜாம். 2-3 வீடியோ சொல்லியிருப்பேன் நான்.
மேலே போகிறவங்க தப்பிச்சாங்கோ, கீழே போகிறவங்க மாட்டினாங்கோ. பைக்கு எக்ஸிபிஷன் சந்துக்குள்ளே பூந்து போகணுமா இருக்க ஒரு வழி இல்லை. ஆனாலும் செம்ம டிராஃபிக். இன்னைக்கு வீக்கெண்ட் சரி. ஓ இல்லை, இந்த டிராஃபிக்கில் கிளியுதுங்க. உனக்கு ஜூஸ் கேட்குதா உனக்கு? அப்போ 2 days நீ ஆஃபீஸ் போய்ட்டு வந்த என் கூட இல்லை தானே? அப்போ ஓகே, உஷாரா வீட்டுக்கு போயினா கேட்டேன்டா. ஆல்மோஸ்ட் வீட்டுக்கு ரீச் ஆயிடுச்சு. அப்பா இப்போ சந்தோஷத்தை ட்ராப் பண்ணிட்டு வீட்டுக்கு போக வேண்டியது. ஹோம் ஸ்வீட் ஹோம். வா சிக்னல் தானா? சந்தோ வீடு. சந்தோ ஆஃபீஸ் போயிட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்கான் தரடா. சொல்லு. ஆமாம், குட் பாய். ஹோம் ஸ்வீட் ஹோம். சரி, ஓகே, பாய். See you on another video.